கொரட்டை விடுறது. கொரட்டை ஏன் ஏற்படுது? சில பேர் நான் பக்கத்தில் தூங்குவாங்க, கொரட்டை விட்டுட்டே இருப்பாங்க, நமக்கு தூங்கவே முடியாது, டிஸ்டர்பாக இருக்கும். ஏன் கொரட்டை ஏற்படுதுன்னா, நம்ம கவனிச்சிருப்போம், தூங்கும்போது நம்ம கையில் அப்படி ஃபோனை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் தூங்கலேன், தூங்கிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஃபோன் கையிலேருந்து கீழே விழுந்துடும். நம்மளுடைய மசில்ஸ் வந்து கை தசைகள் வந்து கொஞ்சம் உடம்புல இருக்க எல்லா தசையிலும் கொஞ்சம் விரிவடைய ஆரம்பித்து ஒரு ரிலாக்ஸாக அதுவும் ரெஸ்ட் எடுக்கும் நம்ம கூட சேர்த்து. அப்படி நம்ம அதே மாதிரி நம்மளுடைய இந்த சுவாசக்குழலில் இருக்கக்கூடிய தசைகளும் கொஞ்சம் ரிலாக்ஸாக விரிவடைய ஆரம்பிக்கிறனால என்ன ஆகுனா, நம்ம சுவாசிக்கிற காற்று உள்ளே போகும்ல, இந்த சுவாசக்குழல் அது கொஞ்சம் சுருங்கும் தசைகள் விரிவடைகிறனால. அதனால இந்த உள்ளே போகிற காற்று ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தும். அதாவது புல்லாங்குழல் எப்படி நம்ம ஊதும் போது சின்ன அந்த புல்லாங்குழலுக்குள்ளே போகிற காற்று ஒரு வைப்ரேஷனோட சவுண்டோட வெளியே வருதோ, அதே மாதிரி உள்ளே போகும்போது இந்த உள்ளே போகக்கூடிய அந்த பாதை சின்னதாக இருக்கிறனால ஒரு வைப்ரேஷனோட அந்த நம்ம சுவாசிக்கிற காற்று உள்ளே போகும். அதுதான் நம்ம அந்த வைப்ரேஷன் தான் கொரட்டையாக நமக்கு வெளியே கேட்கும். சில பேருக்கு இந்த கழுத்து தசைகள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கொரட்டையுடைய சவுண்டு அதிகமாக இருக்கும். ஓகே, பை.